Hi to all, welcome to A&R. இன்றைக்கி அகைன் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்சமான பெட் ரிலேட்டட் வீடியோ தான். அதாவது எங்கள் வீட்டில் என்னென்ன பெட்ஸ் வளர்க்குறோங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பெட்ஸ் வளர்க்குறது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரீட் பண்ணி. ஸோ இந்த வீடியோட எண்டில் என்ன பேர்ட்ஸ் சேல் பண்ணுறோங்கிற வீடியோவும் அதோட டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐகானை கிளிக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். பெட்ஸ் வளர்க்குறதுங்கிறது மோஸ்ட்லி எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு விஷயந்தான். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபான ஒரு விஷயம் அது. அதுவும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் பெட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் இருக்குது, ப்ளஸ் ஃபிஷ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக் இருக்குது. பேர்ட்ஸ் வந்து என்னோடய பிரதர் அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஃபிஷ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எனக்கு ரொம்ப அக்வாரியம் ரிலேட்டடில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது நான் ஃபிஷ் ஆக்சுவலாக சேலும் பண்ணிகிட்டு இருக்கேன். அது போதாது டாக் வந்து வீட்டில் சேஃப்காக நாங்கள் வாங்கியிருந்தோம். என்ன டாக்னு பார்த்தீங்கன்னா ராட்வீலர் ப்ரீடு. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லலை, அதை நான் தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ வெறும் பேர்ட்ஸ் அண்ட் ஃபிஷ்ஷை மட்டும் தான் நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமிக்கிறேன். என்னென்ன பேர்ட்ஸ், என்னென்ன ஃபிஷ்ஷு, என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளேஸ் வந்து நாங்கள் ஆக்சுவலாக மாடியிலலாம் வச்சுருந்தோம், பிஜிஎன் எல்லாமே வச்சுருந்தோம். பட் பிஜிஎன் எல்லாமே நாங்கள் சேல் பண்ணிட்டோம். ஸோ ஸ்பேஸ் கன்சர்னுங்கிறாங்க எல்லாமே வந்து நாங்கள் ஒரு சின்ன பிளேஸ்லேயே எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் நாங்கள் அப்கிரேட் பண்ணுறதுக்கான பிளான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் அப்கிரேட் பண்ணிட்டோன்னா அதை பற்றி வீடியோவும் நான் போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் அடாப்ட் ஆகிறது, ரொம்ப நாய்ஸும் இருக்காது. ஸோ உங்களுக்கு வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு பேர் 2 பேர் வாங்கி விட்டாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ப்ரீட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே தான். பேர்ட்ஸ் வளர்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே தான் பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு மார்னிங் ஒரு 1/2 hourனா ஈவினிங் ஒரு 1/2 hour இப்படி இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு எல்லாமே அடாப்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆகிடும். அதுவும் உங்களுக்கு வந்து பேர்ட்ஸும் நல்லா ஃப்ரீயாக அது ப்ரீட் ஆகி உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபின்ச்சஸ் எல்லாமே வந்து அடல்ட்டு. ஆல்ரெடி 2-3 நிறைய சிக்ஸஸ் எடுத்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலும் இந்த வீடியோலேயே உங்களுக்கு நிறைய சிக்ஸ் நான் காமிச்சிருப்பேன். இதோட சிக்ஸ் இப்போ நல்லா அடல்ட் ஆகி அது தனியாக இருக்குது. அது நான் அந்த வீடியோ வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட். இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டும் நாங்கள் எங்கள் வீட்லேயே தான் ப்ரீட் பண்ணது. ஸோ ப்ரீட் பண்ணது அதோட சிக்ஸ் தான் அது. இங்கே கொஞ்சம் டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு 1/2 hour இல்லைனா ஒரு 40 minutes கிட்ட நீங்கள் டெய்லி மார்னிங்கும் ஈவினிங்கும் டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணணும். மற்றபடி நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலாக கேர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபீட் பண்ணுறது, கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பேர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடாப்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களோட ஃபின்ச்சஸோட சிக்ஸ் எல்லாமே இதுவும் நல்லா அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நாங்கள் அதை கொஞ்சம் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதோட நெக்ஸ்ட்டு செட்டப் பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் செப்பரேட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வீட்டில் ஹோம் ப்ரீடிங் தான். எல்லாமே செம ஆக்டிவாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா நாங்கள் பேர்ட்ஸை வந்து மோஸ்ட்லி டேம் பண்ண மாட்டோம். அதுமாதிரி ஹேண்ட் ஃபீடிங்கும் பண்ண மாட்டோம். மோஸ்ட்லி ஏதாவது ப்ராப்ளம்னா மட்டும் தான் எடுத்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுவோம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அதுவே செக் எடுத்து பேரண்ட் வந்து அதை ஃபீட் பண்ணி அதுவே ஆட்டோமேட்டிக் ஃபீட் எடுத்துக்கும். அது வரைக்கும் நாங்கள் அப்படியே விட்டுருவோம். மோஸ்ட்லி வந்து மற்ற எதுவுமே பண்ண மாட்டோம். ஸோ அது வந்து அதோட நேச்சர்லேயே இருக்கிற மாதிரியே விட்டுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா SunConureல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் ஃபேக்டர். SunConureல நிறைய டைப் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஃபேக்டர். இது ஆக்சுவலாக மெயில் இதுக்கான ப்ரீடிங் பேர் வந்து நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம். ஸோ ஒன்ஸ் இதுக்கான பேர் கிடச்சிருச்சுன்னா நாங்கள் இதுவும் ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த SunConure பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளேஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டேம் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் நார்மலாக அது கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூட ரொம்ப அட்டாச் ஆகிக்கும். அதுமாதிரி ரொம்ப அக்ரெசிவெலாம் இருக்காது. அட்டாச் ஆகி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிடும். ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் பக்கத்தில் போனீங்கனாலும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும் SunConure. கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா பைனாப்பிளில் ரெட் ஃபேக்டர். பைனாப்பிள்லேயும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பைனாப்பிள் கன்யூர் இருக்குது. இது வந்து ரெட் ஃபேக்டர். இதுவும் நாங்கள் வந்து ப்ரீட் பண்ணி இது ஆக்சுவலாக 3 சிக் எடுத்தது. பேரண்ட் உள்ளே இருக்குது. ஸோ இதுவும் நாங்கள் இந்த இடத்துல தான் வச்சு ப்ரீட் பண்ணோம். இதுவும் பார்த்திங்கன்னா பேரண்ட் ஃபீட் பண்ணி அதுக்கப்புறம் செல்ஃப் ஃபீடிங் வரைக்கும் வந்துருச்சு.
ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அதை கொஞ்சம் ஒரு ½ அன் ஹவர் டைம் பார்த்து கேர் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இந்த ஃபின்ச்சஸ் இந்த மாதிரி பேர்ட்ஸ் வாங்கி ஸ்டார்டிங்கில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த பேர்ட்ஸ் வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதுவும் அதே மாதிரி ஹேண்ட் ஃபீடிங்லாம் பண்ணுறதில்ல. ஸோ செல்ஃப் ஃபீடிங் தான் எடுத்துக்கும். அப்படிங்கிறப்போ அதுவும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஹேண்ட் ஃபீடிங்லாம் பண்ணிங்கன்னா அப்புறம் நீங்கள் அதுக்கிட்டேவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாப்புல இருக்கும். அப்புறம் அதுவும் எதிர்பார்க்கும் உங்கள்கிட்ட இருந்து. ஸோ அதனால் மோஸ்ட்லி ஹேண்ட் ஃபீடிங் வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறதில்ல, செல்ஃப் ஃபீடிங் தான். அதுமாரி பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க முன்னாடியே மெடிசின்ஸும் 2-3 மெடிசின்ஸ் வாங்கி வச்சுருங்க. ஸோ நான் மெடிசின்ஸுக்குன்னு தனியாக ப்ரீவியஸாக ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். என்னென்ன மெடிசின்ஸு இந்தந்த கிளைமேட்டுக்கு இந்த டிசீஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக ப்ரிகாஷனாக நீங்கள் மெடிசின் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப இது பார்த்திங்கன்னா காக்டெயில். இது காக்டெயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு பேர்டு. நல்லா ஃப்ரெண்ட்லி. இது டேம் பண்ணிங்கன்னா நல்லா டேம் ஆகும். மோஸ்ட்லி டேமுக்கு தான் இது வாங்குவாங்க. பட் நாங்கள் எதுவுமே டேம் பண்ணல. நாங்கள் ஒரு 2-3 ப்ரீடு வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அதாவது கிரே அண்ட் லுட்டினோ. இது அடல்ட் பேரு. இது ஆல்ரெடி சிக்கு எடுத்துருச்சு. இதுவும் 2-3 சிக்கு எடுத்துருக்குது. கீழே இருக்குது பார்த்திங்கன்னா லுட்டினோ. பக்கத்தில் கிரே வந்து மேலே இருக்கிற அந்த பேரண்ட்டோட சிக்கு தான் இது. இப்போ நாங்கள் ஸ்பேஸ் இல்லைங்கிறதுனால எல்லாம் ஒன்றா போட்டுருக்கோம். அந்த லுட்டினோ பார்த்திங்கன்னா அது வந்து செமி அடல்ட்டு. இன்னும் ப்ரீடிங்க்கு இதாகல, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ அதுக்கெலாம் நாங்கள் இன்னும் கேஜஸ் வந்து ரெடி பண்ணி அதை செப்பரேட்டாக ப்ரீடிங் பண்ணுறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். இது கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருக்கும். மோஸ்ட்லி பக்கத்தில் நாங்கள் போனாலே அது கொஞ்சம் பயந்து ஓடும், இல்லைனா அவங்கள அட்டாக் பண்ண தான் வரும். இன்னும் அது கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ நாங்கள் எல்லாத்தையும் இப்போ பறவை செப்பரேட் பண்ணிடுவோம். கொஞ்சம் கேஜ் செட்டப்புக்கு வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணி நாங்கள் செட் பண்ணிட்டோன்னா எல்லாமே செப்பரேட்டாக செட் பண்ணிடுவோம். உங்களுக்கு நார்மல் காக்டெயிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் வந்து 5,000 to 6,000 அடல்ட் பேர் கிடைக்கும். காக்டெயிலே ஹை எண்டும் இருக்குது. 7,000 8,000க்குலாம் பேர் இருக்குது. 10,000 சில 16,000லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. நான் காக்டெயிலில் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காக்டெயில் இருக்குது. SunConure பார்த்திங்கன்னா நான் எப்போ போனாலும் அது ப்ளே பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். எதிர்பார்க்கும் நம்மக்கிட்ட வந்து யாரோ ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்களா அந்த SunConure கொஞ்சம் எதிர்பார்க்குறது. இது வந்து இன்னொரு பைனாப்பிள். இது அடல்ட்டு. ஸோ இது கொஞ்சம் தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்குறோம் கொஞ்சம் பேர் இது பண்ணுறதுக்கு. அதுமாரி கேஜ் எல்லாம் வைக்கும்போது பக்கத்தில் பூனை அதுமாரி கேஜை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. நாங்களே 2-3 டைம் க்ளோஸ் பண்ணாமல் விட்டு பேர்ட்ஸ் பறந்து போயிருக்கு. ஸோ அது பறந்து போனாலும் அது சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால் கூண்டெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. 1 or 2 டைம்ஸ் செக் பண்ணிக்கோங்க நல்லா. ஸோ கன்யூர்லேயே உங்களுக்கு நிறையா இருக்குது. பைனாப்பிள் கன்யூர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 12,000 இந்த மாதிரி அடல்ட் பேர் கிடைக்கும். SunConure வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் பேர் அது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு டைப் ஆஃப் காக்டெயில் தான். இதில் என்ன பார்த்திங்க, இது எல்லாமே செமி தான். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் ஃபேஸ் ஒரு பேரும் அப்புறம் லுட்டினோ அந்த மிக்சிங்கில் ஒரு பேரும் இருக்குது. இது எல்லாமே செமி தான். இது இனிமேல் தான் நாங்கள் ப்ரீடிங்க்கு நெக்ஸ்ட்டு கொண்டு போகிறதுக்காக வச்சுருக்குறோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஆர்வம் வந்துடும். ஸோ நான் சொல்கிற அட்வைஸே இது தான். நீங்கள் என்ன பேர்டு வாங்கினாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஒரு 30 minutes 40 minutes டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணாமலும் விட்றாதீங்க. ஜஸ்ட்டு ட்ரேவை எடுத்து அதை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு க்ளீன் பண்ணிக்கோங்க.
ஃபுட்டுலாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ட்ரேயில் நீங்கள் ஃபில் பண்ணிடுவீங்க. நீங்கள் மார்னிங் ஃபில் பண்ணாலே போதும், அது பாட்டுக்கு அது ஃபீடை எடுத்துக்கும். ஸோ நீங்கள் அது 3 வேளை 4 வேளை போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுதான் இப்போதைக்கு எங்கிட்ட இருக்கிறது. பிஜிஎன்லாம் இருந்துச்சு, பிஜிஎன்லாம் நாங்கள் சேல் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபிஷ்ஷஸில் நான் மோஸ்ட்லி ஃப்ளவரான் தான் நிறையா இது பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃப்ரைஸ் எடுத்து க்ரூம் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக பண்ணலை. இது நான் ஃப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்தது தான். ஆக்சுவலாக இப்போ தான் டேங்க் க்ளீன் பண்ண போகிறது தான். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எடுத்தது, அதுக்கப்புறம் டேங்க் க்ளீன் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் ஃப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்தது தான். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஜிபி கன்ஃபார்ம் வாங்க, கொஞ்சம் ஃபேடடாகவும் இருக்கும். அது மாதிரி நல்லா போக போக நல்லா என்ரிச் ஆகும், கலர் நல்லா இதாக இருக்கும். இது ஆக்சுவலாக குட்டி தான். இது நான் ரொம்ப ஃப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்து நான் க்ரூம் பண்ணது. இதுக்கும் டேங்க் வந்து மாற்றணும், அப்போ தான் இதோட அடுத்து நெக்ஸ்ட்டு க்ரோத் வரும். ஸோ இன்னும் நான் டேங்க் மாற்றலை. இதுக்கான தனி டேங்க் போட்டு இன்னும் செட்டப் போட்டால் இதோட க்ரோத் இன்னும் நல்லாயிருக்கும். நான் அதை உங்களுக்கு ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஃப்ளவரான் ரிலேட்டடாக ஏதாவது வேணும், ஃப்ரைஸ் வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் ஃபைனலாக சொன்னது வந்து இந்த பேர்ட் செல் பண்ண போகிறோன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா இது நாங்கள் வீட்லேயே வந்து எங்களோட ப்ரீடு தான் இது. பைனாப்பிளில் ரெட் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு டிஎன்ஏவோட இருக்குது, ரெண்டுமே மேலு டிஎன்ஏவோட இருக்குது. நாங்கள் ஹோம் ப்ரீட் பண்ணி சிக் எடுத்து அது பேரண்ட் ஃபீட் பண்ணி இப்போ செல்ஃப் ஃபீடிங் அளவுக்கு வந்திருக்குது. இதுதான் சேல் பண்ண போகிறோம். மோஸ்ட்லி லோக்கல்லாம் நாங்கள் ஈஸியாக இது பண்ணிடுவோம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ண பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த பேர்டு வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.